அப்பா அப்பா குழந்தையில கொஞ்சி கொஞ்சி நீ என்னை வளர்த்தாய் அப்பா. தோளு மேல தூக்கிட்டு தேர் ஓட்ட பார்க்க போறோம், வீட்டுக்கு வரும்போது உன் கைய புடிச்சு வந்தேவப்பா. ஏன் கால் வலிக்கும் முன்னு நீ என்னை தோளு மேல தூக்கிட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாயப்பா. தோள் கொடுக்கும் வயசுல உன்னை மறந்தேனே அப்பா. நீ ஒவ்வொரு வார்த்தை சொல்லி என்னை வளர்க்கும் போது எனக்கு அப்ப புரியல. அடுத்தவர்கிட்ட நீ வேலை செய்யும் போது அவர்கள் உன்னை திட்ட போது நான் பார்த்து அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்பா. நீயோ உன் ரத்த தேவை வைத்துளியாக சிந்தரும் போது நீயே வேலை செய்யும் போது அப்பா நான் பெரிதாக. வேலை செய்யும் போது அப்பா நான் பெரிதாக. அதோட அருமை நான் தகப்பனான பிறகுதான் நான் அனுபவித்தேன் அப்பா. பெற்றெடுத்து சீராட்டி தலாட்டி தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தார்கள் அப்பா. அப்பா அப்பா நீ வேலைக்கு போயிட்டு அன்புத்திரத்தை வேர்வை துளியாக சிந்தி எவ்வளவும் எங்களுக்காக கடினமாக நீ உழைத்து அவை புரிந்து கொள்ளவில்லை அப்பா. குடும்பத்து நல்லபடியாக பாதுகாத்து வளர்த்தாய் அப்பா. அப்ப எனக்கு தெரியலப்பா, நான் குடும்பத்தின் தலைவனாக ஆன பிறகுதான் உன் அருமை அன்பு பாசமும் தெரிகிறது அப்பா. அம்மாவோ பெத்து எடுத்து அவர்கள் தாலாட்டு பாடி பால் கொடுத்து தூங்க வைத்தார் அம்மா. ஆனால் நீயோ அப்பா உன் வம்பை வளைத்து வளைத்து உடைத்துழுது ரத்தம் சிந்தி கடுமையானவையில் கடுமையானா. மலையில் அடுத்தவர்களிடம் கேவலமாக ஆன பிறகும் குடும்பத்தை தலை நிமிர்த்தி வரலாறு சொல்லும் அளவுக்கு கஷ்டம் எங்கட இருக்கும் என்றது நான் அப்பாவா பானா பிறகுதான் கைவிரது அப்பா. நான் பட்ட தவறுகளுக்கு என்ன நீ மன்னிக்க வேண்டும் அப்பா. அறியாத வயது நான் தவறு செய்து விட்டேன், வரும் ஆழத்தில் நான் குழந்தை அனைவரும் நன்றாக வளர்ந்து தாய் தந்தையை அன்போடு பார்த்து கொள்ளுங்கள். உடையம் ரமேஷன் உள்ள இந்த கவிதையை எழுதினேன். நன்றி வணக்கம். உங்கள் எம் ரமேஷ் அன்புள்ள இந்த கவிதையை எழுதினேன். நன்றி வணக்கம். தோடபலத்துக்கும் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அப்பா தோள்
கொடுக்கும் வயசுல உன்னை மறந்தேனே